ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த மழைக்காலத்தில் நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடிய ரெயின் லில்லியை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. எவ்வளோ அழகாக எந்தவித பராமரிப்புமே இல்லாமல் மழை துளி பட்டாலே இந்த செடிகள் பூக்க ஆரம்பிச்சிடும். இதற்குன்னு நம்ம பெரிய பராமரிப்பு எதுவும் கொடுக்க வேண்டாம். ஒவ்வொரு வருடமுமே இப்படி பூத்து முடிந்த பிறகு இந்த செடிக்கு அடிபாகத்தில் மண்ணுக்குள்ள கிழங்குகள் புதிதாக உருவாகியிருக்கும். நாம் ஒரு கிழங்கு மட்டும் வைத்தால் போதும், அது பல கிழங்குகள் உருவாகி பல செடிகளாக உருவாகி இப்படி நிறைய துளிர்களும் அழகான பூக்களும் நமக்கு கிடைச்சிருங்க. இதை நாம் பூத்து முடிந்த பிறகு மண்ணில் இருக்கக்கூடிய கிழங்குகளை தனியாக பிரித்து பல செடிகளாக நாம் உருவாக்க முடியும். அப்படி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் புதிதாக உருவாக்கி இப்படி நிறைய இடங்களில் சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு தொட்டியுமே ஒவ்வொரு வருடங்களுமே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நிறைய கிழங்குகள் உருவாகி பூக்க ஆரம்பிச்சிடும். காலையில் அழகாக சூரிய உதயத்திலேயே நமக்கு இந்த பூக்கள் மலர்ந்துடும். எவ்வளவு தூய்மையாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கும் பொழுது இதற்கும் நீங்கள் தெளித்து விட்டுறலாம். வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்குறது பட்டர்கப். இந்த பட்டர்கப் செடி கூட அப்படித்தாங்க, எந்தவித பராமரிப்புமே தேவைப்படாது. இப்படி ஒரு மழைக்காலத்தில் நிறைய துளிர்கள் வந்து அதிகமான பூக்கள் பூத்துரும். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடி முழுவதுமே பூக்கள் வந்துருங்க. அந்தளவிற்கு அழகான ஒரு அமைப்பில் இந்த பூ பூத்துறது. இந்த 2 செடிகளுக்கும் எந்த உரமும் தேவைப்படாதுன்னாலும் குறைவான அளவில் நீங்கள் தொழு உரமோ அல்லது கடலை பிண்ணாக்கு கரைசலோ அல்லது மண்புழு உரமோ மாதம் ஒரு முறை கொடுத்தால் கூட போதுங்க. இந்த சீசனல் ஃப்ளவரை உங்கள் வீட்லேயும் வளர்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.